ஃபஸ்ட்டு எவ்வளோ போகுது போமா? எக்ஸாஸ்ட் நோட் மட்டும் கேட்குறீங்களா? வாவ். One second. Wait. I got broads in Atlanta, just to the lean the family. Credit cards and the scammers, hitting the licks in the van. Legacy, family, wait and see, look like a panda. Hello guys, நான் நிதிஷ். வெல்கம் பேக் டு அவர் சேனல். சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்து மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லைக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு ஷேர் அடிக்கணும்னு நினைக்கிறேன், பரவாயில்ல. இன்றைக்கி வந்து என்ன கண்டென்ட் பார்த்தீங்கன்னா R15 V4 மான்ஸ்டர் எனர்ஜியோட ரைட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அது வந்து அந்த பைக் வந்து எக்ஸாஸ்ட்லாம் போட்டு மாடிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பைக்கோட ரைட் ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பைக் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் அது வந்து R15M, இது வந்து மான்ஸ்டர் எனர்ஜி. இதுதான் மாடிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பைக் தான் இது பாருங்கள். AKRAPOVIC எக்ஸாஸ்ட் ஃபுல் சிஸ்டம் போட்டிருக்காங்க. அதோட காஸ்ட் வந்து நான் உங்கள்கிட்ட லாஸ்ட்டாக சொல்கிறேன். சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பைக்காங்க, அது வந்து ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அதோட காஸ்ட் வந்து நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. ஓகே வாங்க பைக் வந்து ஃப்ரண்ட்டில் இருந்தே பார்ப்போம் என்னென்னா இருக்குன்ட்டு. ஃப்ரண்ட்டில் இந்த மான்ஸ்டர் எனர்ஜினாலே இந்த இது தான். இந்த சிம்பிள் பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். மான்ஸ்டர் எனர்ஜியில் மட்டும்தான் அந்த மாதிரி கொடுப்பாங்க. V3லையும் சரி V4லையும் சரி. இது வந்து V4 மான்ஸ்டர் எனர்ஜி. லாஸ்ட்டாக ஒரு R15 V4 ஓட்டி இருக்குல்ல, அந்த பைக்கில் இது. அது வந்து வேறு ஒருத்தரோடது. அவரோட ஃப்ரெண்டு தான் நமக்கு வந்து இந்த பைக் கொடுத்தாரு. ஃப்ரண்ட்டில் வந்து இந்த டிஆர் இருக்குல்ல, அந்த ஸ்ட்ராப்க்கு வந்து ஸ்டிக்கர், ப்ளூ கலர் ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருக்காங்க. நீங்கள் மற்ற வண்டியில் பார்ப்பீங்களா, ஃபுல்லாக அதெல்லாம் மாற்ற மாட்டாங்க, ஃபுல்லாக லைட்லாம் மாற்ற மாட்டாங்க. வெளியே வந்து ஸ்டிக்கர் பண்ணுறதோட சரி, ஸ்டிக்கர் மட்டும் தான் மாற்றுவாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து அந்த லிவர் போட்டிருக்காங்க, லிவர் லிவர் போட்டிருக்காங்க. இது வந்து லிவர் ப்ரொடெக்டர் வந்து பேசிக்காக எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, ட்ராக்ல யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் ரைட் சைடு டிஸ்க் நம்ம பிரேக் இருக்குல்ல, அந்த பிரேக் இருக்கிற சைடு மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்பீடாக போய்ட்டு இருக்கும்போது கார்னர் பண்ணுறோம்ல, கார்னரிங் பண்ணும்போது ரோடுக்கும் ஹேண்டில் பேக்கும் டிஸ்டன்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். அந்த டைமில் வந்து கார்னர் பண்ணும்போது லைட்டாக பிரேக் வந்து பற்றக்கூடாதுன்றதுக்கு, அந்த ரோட்டில் படக்கூடாதுன்றதுக்காக அந்த லெவர் ப்ராடக்ட் வந்து கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா ட்ராக் பைக்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் சைட் மட்டும் தான் மாற்றுவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஃப்ளஷ் மவுண்ட் இண்டிகேட்டர் வந்து போட்டிருக்காங்க. இந்த பைக் இந்த இண்டிகேட்டர் வந்து இண்டிகேட்டர் போட்டால் எல்லோ கலர் அடிக்கும், பிரேக் அடித்தா ப்ளூ கலர் பார்க்குறீங்க. மெயினே இதான் இந்த ஃபுல் சிஸ்டம் எக்ஸாஸ்ட் பார்த்தீங்கன்னா AKRAPOVIC எக்ஸாஸ்ட்டு 7000 கிட்ட வந்துச்சு. எக்ஸாஸ்ட் பைப்பு, ஃபிட்டிங் சார்ஜ் எல்லாம் சேர்த்து ஸ்டாக்கில் வர ஆல்ரெடி டைல் ஐடி மாற்றிட்டாரு. வண்டியை ஸ்டார்ட் பண்ணோன்னே பெரிய இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து இதில் வந்து மெயினாக என்ன சொன்னால் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்குது. ஓகே வாங்க போய்ட்டு வண்டி எடுப்போம். வண்டியோட எக்ஸாஸ்ட் நோட் மட்டும் கேட்குறீங்களா, வேறு லெவலில் இருக்கும். இருங்க, மிரர் வந்து நீட்டிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து சேஃப்டி தான் முக்கியம். எல்லோரும் மிரர் வச்சு யூஸ் பண்ணணும். மிரர் போட்டு வண்டி ஓட்டுங்க. AKRAPOVIC எக்ஸாஸ்ட் நோட் கேளுங்கிறேன். இருங்க ஒரு நிமிஷம். ஆமாம் ப்ரோ, சவுண்டு வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்களேன், RPM வந்து 6000 RPM தான் வந்துருக்குது. அதுக்கு எவ்வளோ தூரம் சவுண்ட் கேட்குதுன்ட்டு. மேக்ஸிமம் இங்கே வந்து போலீஸ் நிறையா பேர் இருப்பாங்க. இது வந்து கலெக்டர் ஆஃபீஸ் ஏரியா. வண்டி சவுண்டு வேறு லெவலில் இருக்குதுங்க. நான் எதுவும் பேசல, நீங்கள் அந்த சவுண்டை மட்டும் ஃபீல் பண்ணி பாருங்களேன். வா இங்கே பாருங்களேன், 5000 RPM தான் போகிறேன். அதுக்கே எக்ஸாஸ்ட் நோட்டு வேறு லெவலில் கேட்குது. ஓகே, இந்த வண்டி பற்றி சொல்லட்டுமா? இது வந்து R15 மான்ஸ்டர் எனர்ஜி. இது வந்து லிமிடெட் எடிஷன் தான். நம்ம வந்து மற்ற V4 வாங்குற மாதிரி உடனே தான் கிடச்சிடாது. ஷோரூமில் இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா லேட்டாக வண்டி கிடைக்கிறதுக்கு. இந்த பைக் பற்றி சொல்லணும்னா 155cc liquid cooled fuel injection engine, 18 HP and 14 Nm of டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. 155cc டாப் கிங்குன்னா R15 மட்டும்தான், மற்றபடி வேறு எந்த வண்டியும் இல்லை. அந்தளவுக்கு ஸ்டாப் ஸ்பீடும் போகும். கிட்டத்தட்ட இந்த பைக் வந்து 157 போயிருக்கு. அதனால் நம்ம ஓட்டு 157 நினைக்கிறேன். கேளுங்களேன், இந்த
பைக் வந்து டிபி கில்லர்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணாமல் இருந்துன்னு வச்சுங்க சவுண்ட் வந்து அந்தளவுக்கு கேட்காது. ரிமூவ் பண்ணியிருந்தால் ரொம்ப சவுண்டு கேட்கும். வண்டி கண்ட்ரோலே வேறு லெவலுங்க. வண்டி வந்து ஏரோடைனமிக் வந்து வேறு லெவலில் வந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த வைசர் வந்து மாற்றிருக்காங்க. வைசர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா விண்ட் பிளாஸ்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு தான். ஸ்டாக்கை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரொம்பவே நல்லாவே ரெடியூஸ் பண்ணுது. V3 கம்பேர் பண்ணும்போது V4ல் வந்து பவர் கம்மி பண்ணியிருப்பாங்க. அது சில பேர் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க பவர் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க, நம்ம வந்து மைனூட்டாக தான் தெரியும் அப்படின்ட்டு. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. நான் வந்து V3 ஓட்டிட்டு V4 ஓட்டும் போது அந்த லாஸ்ட் ஒரு சாக்லேட்டில் பார்த்துருப்பீங்களா, அந்த V4 ஓட்டும் போதே ரொம்பவே தெரிஞ்சது. V3ல வந்து டெலஸ்கோபிக் 4 கொடுத்துருப்பாங்க, இதில் வந்து USD 4 கொடுத்துருப்பாங்க. ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் வந்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டில் வந்து பிரேக்கிங் பண்ணும்போதே வந்து உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அந்த கார்னரிங்லாம் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். ஃபஸ்ட்டில் மட்டும் லைட்டாக அந்த இனிஷியல் பைட் மட்டும் தான் கொஞ்சம் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். மற்றபடி போக வந்து ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். இருந்தால் வந்து கார்னரிங் ஸ்டெபிலிட்டியிலேருந்து எல்லாம் வண்டி ஸ்டேபிளாக இருக்கும். அதுக்காக தான் பிரேக்கிங் அப்படியே ஸ்மூத்தாக இருக்குதுங்க. ஒரு ஸ்ட்ரெச் எடுப்போமா? R15 இவ்வளோ பவராக இருக்குன்னா இதில் வந்து VVAன்னு ஒரு டெக்னாலஜி இருக்குது, வேரியபிள் வால்வ் ஆக்சுவேஷன். அந்த நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த சென்சார் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டாப் எண்டில் வந்து பவர் ட்ராப் ஆகாமல் இருக்கிறதுக்கு பெட்ரோல் சப்ளை கரெக்டாக இருக்கணுன்றதுக்காக அதுதான். மற்ற 155cc தான் அந்த 120 130 கூட அதிகம் தான். R15 மட்டும் எப்படி 150க்கு மேலே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சென்சார் தான் காரணம். இன்றைக்கி வந்து எனக்கு அந்தளவுக்கு பேச வரல, எனக்கு என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி மைண்ட் அப்செட்டாக இருக்குது. அந்த த்ராட்டில் சவுண்டை மட்டும் கேட்குறீங்களா? பா ஓ, இது வந்து என்னோடய ஃபஸ்ட் இம்ப்ரெஷனாக தான் இருக்கும். ஃபுல்லாலாம் ரிவ்யூ சொல்லியிருக்க மாட்டேன். V3 கம்பேர் பண்ணும்போது V4ல் வந்து பில்ட் குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. வாவ், ஒரு ஸ்ட்ரெச் எடுத்து பார்ப்போமா? லைட்டாக தூக்கி போடும். ஃபஸ்ட்டு எவ்வளோ போகுதுன்னு பார்ப்போமா? 41. படாயிரம் அடிக்கிறீங்க வண்டி. இப்படியா? வீடியோ என் பண்ணிக்கலாம் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு நான் இன்ஃபர்மேட்டிவாக சொல்லியிருக்க மாட்டேன். என்னோடய ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் மட்டும் தான் நான் சொல்லியிருப்பேன். ஐ see you in next video. Bye.